பொதுச் செயலாளர் தேர்தலுக்கான நடைமுறைகளை செயல்படுத்தலாம் என்று உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டதை அடுத்து வேட்புமனுக்கள் பரிசீலனை இன்று நடைபெற்றது. இந்த பரிசீலனையில் எடப்பாடி பழனிசாமி மட்டுமே வேட்புமனுவை தாக்கல் செய்திருப்பதை அடுத்து அவரது வேட்புமனு பரிசீலனையின் போது ஏற்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் பொதுச் செயலாளர் தேர்தலுக்கான முடிவை அறிவிக்க கூடாது என்றும் 26ஆம் தேதி தான் அது தொடர்பாக தீர்ப்பு அளிக்கப்படும் என்றும் அதிமுக பொதுக்குழு தீர்மானங்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு விசாரணை 24ஆம் தேதி முன்கூட்டியே விசாரித்து முடிவு அறிவிக்கப்படும். அதன் பின்னர் 26ஆம் தேதி பொதுச் செயலாளர் தேர்தலுக்கு தடை விதிக்க கோரிய மனு மீதான தீர்ப்பு வழங்கப்படும் என்று நேற்று நீதிபதி குமாரபிரகாஷ் உத்தரவிட்டிருப்பதை அடுத்து தற்போது வேட்புமனுக்கள் பரிசீலனை இன்று நடைபெற்றது. ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் இந்த பரிசீலனை நடைபெற்று வேட்புமனு பரிசீலனை நிறைவடைந்தது என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியின் வேட்புமனு ஏற்கப்பட்டிருப்பதாகவும் அந்த வேட்புமனு பரிசீலனையின் முடிவு இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் பொதுச் செயலாளர் தேர்தல் முடிவு அறிவிப்பது 26ஆம் தேதி வரை அதை அறிவிக்க கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இன்று எடப்பாடி பழனிசாமியை தவிர வேறு எவரும் வேட்புமனுக்களை தாக்கல் செய்யாத சூழ்நிலையில் பொதுச் செயலாளர் தேர்தல் போட்டியிட வேட்புமனுவை பரிசீலனை செய்த தேர்தல் ஆணையர்கள் பொள்ளாச்சி ஜெயராமனும் நத்தம் விஸ்வநாதனும் எடப்பாடி பழனிசாமியின் வேட்புமனு ஏற்கப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். தீர்ப்பு வரும் வரை தேர்தல் முடிவுகளை வெளியிடக்கூடாது என்று நீதிமன்ற உத்தரவு இருப்பதால் இபிஎஸ் பொதுச் செயலாளர் ஆவதை அறிவிப்பது தாமதமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீதிமன்ற தீர்ப்பு எவ்வாறு இருக்கிறதோ அதன் பின்னர் தான் இந்த தேர்தல் முடிவு அறிவிக்கப்படும். வேட்புமனு பரிசீலனை நிறைவடைந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் மனு ஏற்கப்பட்டு அவர் பொதுச் செயலாளர் ஆவதற்கான வாய்ப்புகள் கனிந்திருக்கிறது. நீதிமன்ற வழக்கு சட்ட போராட்டங்கள் தொடர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் தேர்தலுக்கான நடைமுறைகள் ராயப்பேட்டை தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதன்படி தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாளன்று முடிவு அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 26ஆம் தேதி இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சலோமி.